ஏய் வாளு, அங்கே என்ன நடக்குது? எங்கே துரத்திட்டே போகிற மாதிரி இருக்கு பப்பியே? என்னவா அதுவா? இந்த பப்பியும் நம்ம ஹென்னும் ரொம்ப ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்க. அதான் அவங்க 2 பேரும் ஓடி பிடிச்சி விளையாடிட்டு இருக்காங்களா, அதை பார்த்துட்டே இருக்கேன். அதுவா? சரி சரி, நடக்கட்டும் நடக்கட்டும். அப்போ எனக்கு ஒரு கதை சொல்லுங்க இன்னைக்கு. அதானே, சரி இன்னைக்கு அனிமல்ஸ் வச்சுட்டு கதை சொல்லிடுவோம். ஒரு ஊரில் 4 அனிமல்ஸ் ஃப்ரெண்டாக இருந்தாங்க. யாரெல்லாம் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாங்க? அதுலையா ஒரு பசு, அப்புறம் ஒரு கோட்டு, ஒரு டாங்கி, ஒரு ஹென். இவங்க 4 பேரும் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாங்க. இவங்க எப்படி ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாங்கன்னா, அப்பப்போ மீட் பண்ணுவாங்க, ஃபுட்டெல்லாம் ஷேர் பண்ணிப்பாங்க. அப்படி ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாங்க. அப்புறமா எல்லோரும் சேர்ந்தே ஸ்டே பண்ண ஆரம்பித்தாங்க. அப்போ இவங்கள எல்லோரும் டிசைட் பண்ணுறாங்க, சரி நம்ம எல்லாருமே சேர்ந்து ஒரு தோட்டம் போட்டு நம்மளே நமக்கான உணவை நம்ம தயாரிச்சிக்கலாமே அப்படின்னு இவங்கெல்லாம் யோசித்தாங்க. அப்போ சரின்னு எல்லோரும் ஒத்துக்கிட்டாங்க. அப்போ எல்லோரும் சேர்ந்து கார்ன் விதை வாங்கி விதைச்சி நல்லா உழைச்சி பயிர் பண்ணி வந்துகிட்டே இருந்தது. கார்ன் வந்து பூத்துச்சு. ஐ பூத்துச்சா? அது பார்க்கவே அழகாக இருக்கும்ல. ஆமாம். அப்போது டெய்லி இவங்க எல்லோரும் போய் காத்தால் எஞ்சி அதுக்கு தண்ணியெல்லாம் விட்டு புல்லெல்லாம் கிண்டி எல்லாம் இடத்துக்கு நல்லா பார்ப்பாங்க. அப்போ இவங்க எல்லாருக்கும் அதை சாப்பிட்ணுன்னு ரொம்ப ஆசை. எப்படாது விளையும், நம்ம சாப்பிட்லாம், நம்மளே விளைவிச்சதில்லை அப்படின்னு இவங்களுக்கு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. அப்போ டெய்லி போய் பார்ப்பாங்க, விளைஞ்சிருச்சா அப்படின்னு. யார் இவங்க எல்லோரும் போவாங்களா? ஆமாம், 4 பேரும் சேர்ந்து தான் குடுன்னு அந்த ஃபார்முக்கு போய் பார்த்துட்டு வருவாங்க. அப்போ இந்த டாங்கிக்கு ரொம்ப ஆசை, சீக்கிரமாக சாப்பிடணும். டெய்லி கேட்கும், இன்றைக்கி நம்ம பறிக்கலாமா? அவங்க என்ன எல்லாரும் சொல்லுவாங்க, இல்லை ஃப்ரெண்ட் இன்னும் 1 மாதம் ஆகும். ஓஹோ, 1 மாதம் ஆகுமா? அவ்வளோ நாள் வெயிட் பண்ணணுமா அப்படின்னு இந்த டாங்கி கேட்கும். அப்படி கொஞ்ச நாள் போச்சு. அப்புறம் இப்போயே பறிக்கலாமா? உடனே இவங்கெல்லாம் சொல்லுவாங்க, இல்லை ஃப்ரெண்ட் இன்னும் 1 வாரம் ஆகும் அப்படின்னு. அப்படி 1 வாரம் ஆச்சு. ஒரு நாள் கேட்குது, இன்றைக்காவது பறிக்கலாமா? என்னைக்கு கேட்டாலும் 1 மாதம் 1 வாரம்ன்றீங்க, என்றைக்கு தான் பறிக்க முடியும்? ஒரு நாள் சொல்லிச்சு, எல்லாம் ரெடி ஆகிடுச்சு, நீ 1 நாள் வெயிட் பண்ணோன்னா நம்ம நாளைக்கு எல்லோரும் படித்து சாப்பிட்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படின்னு. அப்படி சொல்லிட்டு எல்லோரும் போய் தூங்க போனாங்க. நாளைக்கா? இன்னி 1 நைட்டு வரை தாங்கணுமா? அச்சோ அப்படின்னு இந்த டாங்கி ரொம்ப குழம்பிச்சு. இந்த மற்றவங்கெல்லாம் போய் தூங்க போனாங்க. இந்த டாங்கிக்கு தூக்கமே வரல. இவங்கெல்லாம் தூங்கிட்டு இருக்கிறத பார்த்து, சரி நைட்டு தான், நாளைக்கு காத்தால் சாப்பிட்றது இப்போ சாப்பிட்டா என்ன அப்படின்னு சொல்லி இந்த டாங்கி குடுன்னு அந்த ஃபார்முக்கு போய், ரொம்ப இருட்டாக இருந்துச்சு, ஒரு கான் எடுத்து பறித்து சாப்பிட்டுச்சு. என்னது, அவங்களெல்லாம் விட்டுட்டு இந்த டாங்கி பறித்து சாப்பிட்டுச்சா? ஆமாம், பறித்து சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டு. ஆமாம், பின்ன ஆர்கானிக்காக விளைவிச்சா டேஸ்ட்டாக தானே இருக்கும். ஆமாம், செம்ம டேஸ்ட்டு. இந்த டாங்கி பறித்து சாப்பிட்டுட்டு ஒன்று நினைக்குது, ஒன்று சாப்பிட்டா அடுத்தது இன்னொன்று கூட சாப்பிட்றலாம், இன்னும் தெரியவா போகுது, இவ்வளோ காண்ட் இருக்குல்ல, இதில் தெரியவா போகுது அப்படின்னு இது உட்காந்து சாப்பிட்டுட்டே இருந்துச்சு. சாப்பிட இதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. அளவே தெரியாமல் சாப்பிட்டாச்சு. அதுவும் நைட்டில் வந்து எவ்வளோ தூரம் சாப்பிட்டோன்றதுக்கு இதுக்கு தெரியவே இல்லை. குடுன்னு சாப்பிட்ட வயிறு ரொம்பியாச்சு. இங்கே வந்து படுத்தாச்சு. காத்தால் விடிஞ்ச உடனே இவங்க மற்ற 3 பேரும் வந்து இந்த டாங்கி எழுப்புறாங்க. வாங்க ஃப்ரெண்ட், நீங்கள் ரொம்ப ஆசைப்பட்டீங்க, கேட்டீங்க, இன்றைக்கி போய் பறிச்சிடுவோம், எல்லாம் விளைஞ்சிருக்கோம் அப்படின்னு இந்த டாங்கி எழுப்புறாங்க. இந்த டாங்கி அங்கே வயிறு ரொம்ப சாப்பிட்டுட்டு, எனக்கு வரல, எனக்கு ரொம்ப வயிறு வலியாக இருக்குது, என்னோட பங்கையும் சேர்த்து நீங்களே சாப்பிட்ருங்க அப்படின்னு இந்த டாங்கி சொல்லி விட்டுடுச்சு. சரி பரவாயில்ல ஃப்ரெண்ட், நாங்கள் உங்களுக்கு எடுத்துகிட்டு வரோம், இங்கே எல்லோரும் வந்து சேர்ந்துருந்து சாப்பிட்லாம் அப்படின்னு மற்ற 3 பேரும் ஃபார்முக்கு நடந்து போகிறாங்க. அங்கே போய் பார்த்தா இவங்களுக்கு எல்லாம் ஷாக்கிங். ஆமாம், எல்லாத்தையும் டாங்கி சாப்பிட்டுச்சுல்ல. ஆமாம், பார்த்து இவங்களுக்கெல்லாம் தூக்கி வர போட்டுருச்சு. என்ன பாதி ஃபார்மை காணோம், யார் இப்படி சாப்பிட்டு வச்சுட்டா அப்படின்னு இவங்கெல்லாம் ஷாக்கிங்காக இங்கே வந்து டாங்கி கிட்ட சொல்கிறாங்க. டாங்கி ஃப்ரெண்ட் பார்த்தீங்களா, இப்படி ஆயிடுச்சு, யாருன்னே தெரில, இவ்வளோத்தையும் நாசம் பண்ணிட்டு போயிட்டாங்க அப்படின்னு. இங்கே உள்ள வந்து பார்த்தா டாங்கியோட வயிறு ரொம்ப பெருசாக இருக்குது. பார்த்தோன்னே தெரிஞ்சு போச்சு, டாங்கி தான் இந்த வேலையை பண்ணிடுச்சு அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் மறந்து. டாங்கி ஒன்றுமே சொல்லவே இல்லை, அதுக்கு தெரியும்ல அது சாப்பிட்டாச்சு அப்படின்னு. சரி யாரோ பண்ணிட்டாங்க, சரி இவங்களுக்கெல்லாம் நினப்பு என்னென்னா டாங்கி வாயாலே ஒத்துக்க வைக்கணும் அப்படின்னு. உடனே இது ஒன்றுமே சொல்லலை, நான் சாப்பிட்டேன்னு ஒன்றும் சொல்லலை.
உடனே இவங்கெல்லாம் சொன்னாங்க, பக்கத்தில் ஒரு சின்ன கிணறு இருக்குது, அந்த கிணறுல போய் நம்ம தாண்டிட்டோன்னா யார் போய் சொல்கிறா யார் உண்மை சொல்கிறான்னு தெரிஞ்சிடும், வாங்க எல்லோரும் போகலாம் அப்படின்னு. உடனே மற்ற 3 பேரும் ஒத்துக்கிட்டாங்க. இது சொல்லுது, என்னால் முடியாது, எனக்கு நடக்கவே முடியல, எனக்கு வயிறு ரொம்ப வலிக்குது, நீங்கள் வேணால் போய் கண்டுபிடிச்சிட்டு வாங்க, என்னால் முடியாது. உடனே யாரும் ஒத்துக்கலாம், அதை எப்படி போக முடியும், நீங்களும் கூட வரணும் அப்படி எப்படின்னு சொல்லிட்டு நான் இங்கேயே கூட்டிகிட்டு போயிட்டாங்க. கூட்டிகிட்டு போய் ஆளுக்கு ஃபஸ்ட்டு தாண்டினாங்க. எல்லோரும் தாண்டி முடிச்சாச்சு. எல்லோரும் கிணறுலேருந்து வெளியே வந்துட்டாங்க. இந்த டாங்கி டர்ன் வந்தோடனே டாங்கி என்ன போக மாட்டேன்னு சொல்லிச்சா. ஆமாம், டாங்கி ரொம்ப பயந்தாச்சு. அதால் ஓரடி எடுத்து வைக்க முடியல, வயிறு ரொம்ப சாப்பிட்டனால அப்படி வயிறு வேறு அப்படி இருக்குது. இது ஆமாம் ஃப்ரெண்ட், நான் தான் சாப்பிட்டுட்டேன், அது நைட்டில் வேறு போய் சாப்பிட்டேன்னா எனக்கு வீட்டில் எவ்வளோ தூரம் சாப்பிட்டேன்னு தெரியல, அளவு மீறி சாப்பிட்டுட்டேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு, அதனால தான் அப்புறமா யோசித்தேன், உங்களெல்லாம் விட்டுட்டு வேற சாப்பிட்டுட்டேனே, பாவம் இல்லையா அப்படின்னு நினச்சேன், அதான் உங்ககிட்ட சொல்கிறதுக்கு எனக்கு ஒரு மாதிரி இருந்தது, தப்பு தான் ஃப்ரெண்ட், இதுக்கு நீங்கள் என்ன பனிஷ்மெண்ட் கொடுத்தாலும் நான் ஒத்துக்கிறேன் அப்படின்ட்டு இந்த டாங்கி ரொம்ப பாவமாக சொல்லிடுச்சு. அப்போ மற்ற 3 பேரும் சொன்னாங்க, சரி பரவாயில்ல ஃப்ரெண்ட், நீங்கள் எங்களோட ஃப்ரெண்டு தானே, இருந்தாலும் எங்களுக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருந்தது அப்படி. இல்லை ஃப்ரெண்ட், நான் உங்களுக்கு ஏதாவது திருப்பி செய்யணும், இல்லை நீங்கள் எனக்கு பனிஷ்மெண்ட்டாவது கொடுங்க. இல்லை ஃப்ரெண்ட்ஸுக்கு நாங்கள் என்ன பனிஷ்மெண்ட் கொடுக்குறது. உடனே அந்த டாங்கி முடிவெடுத்துச்சு, பரவாயில்ல ஃப்ரெண்ட், நான் இனி அடுத்த வாட்டி நான் மட்டுமே உங்களுக்கு ஹார்வெஸ்ட் பண்ணி அறுவடை பண்ணி உங்களுக்கு நான் சாப்பாடு போடுறேன் அப்படின்னு இந்த டாங்கி ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்லிச்சு. அப்படி என்னாச்சு, ஃப்ரெண்ட்ஸு எப்போவுமே ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாங்க. ஃப்ரெண்ட்ஸ் எப்போவுமே விட்டு கொடுக்கக்கூடாது. அவங்க ஏதாவது நமக்கு செய்கிறாங்கன்னா நம்ம அவங்களோட எப்போவுமே சேர்ந்து நல்லபடியாக இருக்கோம். சரியா வாழு? சரி சரி, எல்லாருக்கும் பாய் சொல்லிடுவோமா? பாய் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.